இப்போ நம்ம வந்து எனக்கு கண்ணு தெரியலீங்க, தூர பார்வை தெரிய மாட்டேங்குது, கிட்டத்தில் தான் தெரியுது. சரிங்களா, என்ன பண்ணுறது, வயசு வேறு ஆயிடுச்சு. அதனால் நாம் இப்போ வந்து என்னடா பண்ணுறது, இந்த ஊசி கோர்க்கிறதாங்க பெரிய விஷயம். அதாவது மனசு வந்து 16 இருக்குதுங்க, ஆனால் வந்து வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் சாலாசரம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம இது தொலாவிட்டே இருந்துங்களா, இப்போ ஒன்று வந்துருக்குதுன்னு சொல்லி போட்டு இப்போ அதாவது லைட்டு, அதாவது கரெக்டாக அந்த ஊசிக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிற லைட்டு. ஓகேங்களா, இப்போ வாங்கியாச்சு. நிறைய பேருக்கு கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவலையே படாதீங்க சகோதரிகளே. இந்த மாதிரி ஒன்று விற்கிது. இது எங்கே வாங்கணும்னா ஒப்பனக்கார ஸ்ட்ரீட்டில் இந்த மிஷின் சம்மந்தப்பட்ட பொருள்களை விற்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் இது வாங்கலை. சரிங்களா, இப்போ இந்த பொருளை வந்து இது மேக்னெட் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இதில் நிறைய வெரைட்டி இருக்குதுமா. சுவிட்சு இந்த பக்கம் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து அது வந்து 250 ரூபா. ஓகேங்களா, இப்போ இது வந்து டச் ஸ்க்ரீனுங்களாமாங்க. நம்ம ஃபோனில் டச் பண்ணியே பழகிட்டோம். சரி, இங்கே இதுலேயே டச்சே வாங்கிக்கலாம், நீங்கள் பாப்பா சொன்னி வாங்கியாச்சு. இப்போ உங்களுக்கு இது போட்டு காட்டுறேன். ஓகேங்களா, பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ஒன்று வாங்கிக்கங்க. பார்த்தீங்களா, இது ஒரு தடவை டச் பண்ணால் அந்த பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, 3 தடவை டச் பண்ணால் 3 தடவை இதாகுது. அப்போ டச் பண்ணால் ஆஃப் ஆகிடுது. இது வந்து நமக்கு சூப்பர் கிஃப்ட்டுங்க. சரிங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மேக்னெட்டிங் ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிச்சு, ஒட்டிக்கிச்சுங்க. இப்போ இது நாம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்ச் இருக்கிறது வந்து 250 ரூபாப்பா. ஓகேங்களா, அது நான் வாங்கலை. இது டச் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 350 ரூபா. எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஜாமானை கடை ஜாமானை வாங்கிட்டு 320 ரூபா போட்டு கொடுத்தாரு. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க வருங்க. இது எப்படி வேணால் இது வளைச்சிக்கலாம். இதுக்குள்ளே கம்பிக்கு எதாவது கொடுத்துருப்பாங்க போல். ஓகேங்களா, பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இப்போ நாம இது எந்த பொசிஷனில் வேணால் இது இப்படி கரெக்டாக நான் இந்த பக்கம் இப்படி வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஊசி கோர்க்கிற நூல் கோர்க்கிற இடத்துல நம்மளுக்கு கரெக்டாக வெளிச்சம் வருது. இது நல்லா டார்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இந்த ஒயரை இந்த பக்கம் கொடுத்து இப்படி வச்சுட்டேன். இப்படி வச்சுட்டேன்னா நம்ம நீட்டாக இங்கே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே நீட்டாக பாருங்கள், எந்த ஒரு இந்த கம்பி நீட்டாக தெரியுது. அதே மாதிரி இதில் வந்து பேட்ரி கிடையாதுங்க. பேட்ரினா பேட்ரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது வந்து கரண்ட்டுன்னு காட்டி நமக்கு பிரச்சனையே கிடையாது. கரண்ட்டு நம்ம வேணுங்கிற சுவிட்சை போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாரும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா, வாங்கி வச்சுட்டு இங்கே டச்சுன்னு வச்சுக்கங்களேன், உங்களுக்கு நல்லா தைக்கலாம். அது ஒரு வெளிச்சத்தில் தைக்கிற போது ஒரு உற்சாகம் வரும் பாருங்க, அது சூப்பராக இருக்குங்க. அது வேறு லெவலில் இருக்கு. அனுபவிச்சு பாருங்க.